உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா, ஊக்கமதை கைவிடாமல் காத்து கொள்ள உதவும், ஊக்கமதை கைவிடாமல் காத்து கொள்ள உதவும். நாங்கள் உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா, ஊக்கமதை நாங்கள் கைவிடாமல் காத்து கொள்ள உதவும், எங்கள் ஊக்கமதை கைவிடாமல் காத்து கொள்ள உதவும். உபாகம புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு கூட்டத்தை தெரிந்து கொண்டார். அந்த தெரிந்து கொள்ளுதல் இருக்குது, அங்க பிரமாணம் இருக்குதா? இந்த கருத்தை தான் பார்க்க போறோம். வாங்க, உபாகமத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, உபாகம் 4ஆம் அதிகாரத்துக்கு வேகமா நம்ம வந்தோம் சொன்னா, உபாகம் 4ஆம் அதிகாரம், உபாகம் 4ல வசனம் பாருங்களேன், 44, 45 என்ன சொல்லுது பாருங்க. உபாகம் 4, 44, 45 என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவே மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு விதித்த பிரமாணம். மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு விதித்த பிரமாணம். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலிருந்து புறப்பட்ட பின்பு யோர்தானுக்கு இப்புறத்தில் எஸ்போனில் குடியிருந்த ஏமோரின் ராஜாவாகிய சீகோனுடைய தேசத்தில் உள்ள பேத்பேயோருக்கு எதிரான பள்ளத்தாக்களே அவர்களுக்கு மோசே சொன்ன சாட்சிகளும் கட்டளைகளும் நியாயங்களும் இவைகளே. அங்க என்ன பார்க்கிறோம்னு சொன்னா, உடன்படிக்கை ஏற்படுத்தினாரு, அங்க அன்பு காமிச்சாரு, அங்கு யாருக்கு அன்பு காட்டணும்னு சொன்னாரு, தனக்குன்னு ஒரு கூட்டத்தை தெரிந்து கொண்டாரு. இப்ப பாக்குறோம், அந்த வரிசையில உடன்படிக்கை ஏற்படுத்தினாருன்னா கட்டளைகளை, சாட்சிகளை, நியாயங்களை, நீதிகளை கொடுத்து இவைகளெல்லாம் கை கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. சரி, ஏன் கட்டளைகளை எல்லாம் கை கொள்ளணும்? அந்த விஷயத்துக்கு வரோம்னு சொன்னா, உபாகம் 6ஆம் அதிகாரத்துக்கு வாங்கலாம். ரொம்ப அழகான வசனம். உபாகம் 6 வசனம் 24, இஸ்ரவேல் புத்திரருக்கு நமக்கு அங்க உடன்படிக்கை ஏற்படுத்தி பிரமாணத்தை கொடுத்தாருன்னா, ஏன் பிரமாணத்தை கொடுத்தாரு பாருங்க. உபாகமம் 6 வசனம் 24 பாருங்களேன். இந்நாளில் இருக்கிறது போல நம்மை அவர் உயிரோடு காப்பதற்கும் எந்நாளும் நன்றாய் இருக்கிறதற்கும் நம்முடைய தேவனாய கர்த்தருக்கு பயந்து இந்த எல்லா கட்டளையின்படியையும் செய்ய கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டார். ஏன் கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டார்? அதற்கான ஆன்சர் தான் இங்க இருக்குதுங்க. என்னவா, நாம் உயிரோடு காக்கப்படுவதற்கும், அடுத்த வரிகளை கவனிங்க, எந்நாளும் நன்றாய் இருப்பதற்கும் மோசே மூலமா ஆண்டு என்ன பண்றாராம்? கட்டளையிட்டாராம். அப்ப இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டு அவர்களுக்கு நீதிகளை, நியாயங்களை, பிரமாணங்களை கட்டளையிட்டார். ஏன் கட்டளையிட்டார்? நம்ம என்னைக்குமே நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் அவர் என்ன பண்றாருன்னா ஆசைப்படுறாரு அப்படின்ற ஒரு கருத்தை நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா பார்க்கிறோம். சரி, உபாகமும் 28ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. உபாகம் 28 உனக்கு ஞாபகத்துக்கு வருதா? உபாகம் 28 பாருங்க. உபாகமும் 28 அங்க ஆசீர்வாதங்களும் சாபங்களும் உள்ள பகுதி தானே. இப்ப கட்டளை கை கொண்டோம்னா நம்ம என்னாலும் நன்றா இருப்பதற்காகத்தான் கட்டளை கை கொள்ள சொல்றாரு. உபாகம் 28 வசனம் பாருங்க 58. ஒருவேளை கட்டளையை கை கொள்ளாம போனோம்னா நிலவரம் என்ன? 28:58 பாருங்களேன். உன் தேவனாய கர்த்தர் என்னும் மகிமையும் பயங்கரமான நாமத்திற்கு பயப்படும்படி நீ இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தையின்படி எல்லாம் நடக்க கவனமாயிராவிட்டால், இங்க சொல்லப்பட்டிருக்கிற கட்டளைகளை எல்லாம் நீ நடக்க கவனமா நீ இல்ல அப்படின்னா என்ன வருமா? கர்த்தர் நீங்காத பெரிய வாதைகளாலும் நீங்காத கொடிய ரோகங்களாலும் உன்னையும் உன் சந்ததியையும் அதிசயமாய் வாதித்து. புரியுதா உங்களுக்கு? அப்ப கட்டளைகளை கை கொண்டோம்னு சொன்னா நம்ம என்னாலும் நல்லா இருப்போம், நம்ம காக்கப்படுவோம். கட்டளை கைகொள்ளலாம் என்ன ஆகும்? அதையும் உபாகமத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த வாதைகள் உங்களுக்கு வரும், கொடிய வாதைகள், பிரச்சனைகள் என்ன செய்யும்னு சொன்னா வரும் அப்படின்ற ஒரு கருத்தை பார்க்கிறோம். இப்ப உபாகம் 30ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. உபாகம் 30ஆம் அதிகாரத்துல வசனம் 11 பாருங்களேன்.
உபாகம் 30ஆம் அதிகாரம் வசனம் 11. மீண்டும் உபாகமத்துல 10 பிரமாணத்தை குறிச்சு என்ன சொல்லப்பட்டிருக்கு, அது நம்ம நல்லா இருக்கணும் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம கை கொள்ளன்னு சொல்ல நல்லா இருக்க முடியாது, நமக்கு பிரச்சனைகளும் அவங்க வாதைகளும் வரத பார்க்கலாம். இந்த 30:11 பாருங்க. நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, அது உனக்கு தூரமானதும் அல்ல. உபாகமத்திலே பார்க்கிறோம். உபாகம் 30:11, அது உனக்கு மறைபொருளும் அல்ல, அது உனக்கு தூரமானதும் அல்ல. அப்ப தூரமானதல்ல அர்த்தம் என்ன? உன்னால கை கொள்ளக்கூடியது, அது உனக்கு பாரம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப என்னென்ன வசனங்கள்லாம் பார்த்தோம் நம்ம. உபாகமத்துல கட்டளை இருக்குதா? இஸ்ரவேல் பிள்ளைகள் ஆண்டவர் தெரிந்து கொண்டு உடன்படிக்கை ஏற்படுத்தினார்னா அங்க கட்டளைய கொடுத்தாரு கை கொள்றதுக்கு. ஏன் கொடுத்தாரு? என்னாலும் நன்றா இருக்கணும். அப்ப நம்ம கை கொள்ளன்னு சொன்னா நன்றா இருக்க முடியாது, வாதைகள் வரும். அப்ப கட்டளைகள் அது கை கொள்ளக்கூடிய முடியுமா அப்படின்னா அது நமக்கு தூரமானது அல்ல, அது மறைபொருளும் அல்ல, அது ரொம்ப எளிமையானது, புரிந்து கொள்ளக்கூடியது, அது கை கொள்ளக்கூடியதுதான். சரிங்களா? சரி, அப்ப பாருங்க இதெல்லாம் என்ன செய்து இருக்குது. உபாகம் 31:12 பாருங்களேன். உபாகம் 31:12 பாருங்க. இப்ப என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, உபாகம் 31:11 உன் தேவனாய கர்த்தரை தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே இஸ்ரவேல் எல்லோரும் அவருடைய சந்நிதியில் சேர்ந்து வந்திருக்கும் போது, இஸ்ரவேல் எல்லோரும் அவர் சந்நிதியில் சேர்ந்து வந்திருக்கும் போது இந்த நியாயப்பிரமாணத்தை இஸ்ரவேலர் எல்லோரும் கேட்க அவருக்கு முன்பாக வாசிக்க கடவாய். பாருங்க, பிரமாணம் எதுக்கு? நம்ம நல்லா இருக்கணும். கைகொள்ளன்னு சொன்னா நல்லா இருக்க முடியாது. அப்ப கைகொள்ள முடியுமா? தூரமானவே கிடையாது. அப்ப ஒவ்வொரு முறையும் தேவனுடைய பிள்ளைகள் கூடி வந்திருக்கும் பொழுது இந்த கட்டளைகளை குறிச்சு எல்லா இஸ்ரவேல் பிள்ளைகளோடு என்ன செய்யணும்? நீ இதை எடுத்து விவரமா எடுத்து சொல்லு. பெரியோர், சிறியோர், ஆண்கள், பெண்கள், அங்க அந்நிய புத்திரர் யாரா இருந்தாலும் இந்த வார்த்தைகளை கேட்கும்படி செய்யு. நீ உபதேசிக்க கடவாய், நீ விவரிச்சு சொல்லணும் அப்படின்றார். அப்படின்னா முதல் விஷயம் பாருங்க, உபாகம புத்தகத்துல கட்டளை இருக்கிறதா, பிரமாணம் இருக்கிறதா அப்படின்னா பிரமாணம் இருக்குது. ஏன் கை கொள்ளணும்னு சொல்லிட்டு இருக்குது, கை கொள்ளாம போனா என்ன ஆகும்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்குது. இதை கை கொள்வதற்கு உபதேசிக்கப்படணும், யார் யாருக்கெல்லாம் உபதேசிக்கப்படணும் அப்படின்ற கருத்தும் என்ன செய்யுதுன்னா இந்த உபாகம புஸ்தகத்துல மீண்டும் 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 வருகிறத நம்ம பார்க்கலாம். சரி.